இப்போ இருக்க மாடர்ன்ல இருந்து ட்ரெடிஷ்னல் கல்ச்சர் வரைக்கும் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு மெகா சிட்டி தான் டோக்கியோ. ஜப்பான் நாட்டோட தலைநகரான டோக்கியோவில் நூற்றுக்கணக்கான ஆறுகள் இருக்கு. அதாவது டோக்கியோ தண்ணியில மிதந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். தோராயமா வருஷத்துக்கு 1500 மில்லிமீட்டர் மழை பொழியறதால ஆறுகள்ல இருந்து அடிக்கடி வெள்ளம் வந்து வீடுக்குள்ள புகுந்துடுது. இந்த மாதிரி வெள்ளப்பெருக்குனால டோக்கியோல வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதை தடுக்கிறதுக்காக கவர்மெண்ட் நிறைய ஃப்ளட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாலும் ரெய்னி சீசன்ல புயல் வெள்ளம் காரணமா எல்லா ப்ராஜெக்ட்ஸும் ஃபெயிலுவர் ஆயிடுது. அதனால ஃப்ளட்ல இருந்து டோக்கியோவை காப்பாத்துறதே ஒரு பெரிய டாஸ்கா இருந்திருக்கு. அதிகப்படியான மழை நீர் சிட்டியில் வராமல் பார்த்துக்கணும்னா அந்த மழை நீரை எங்கேயாச்சும் சேமிக்கணும். ஆனால் இவ்வளோ நெருக்கமான சிட்டியில் பெரிய டேங்க் கட்டுறது பாசிபிளே இல்லை. அதனால் இன்ஜினியர்ஸ் பூமிக்கு அடியில் கட்டலான்னு முடிவு பண்ணுறாங்க. 1992ல் GCANS அப்படிங்கிற டோக்கியோவோட ஃப்ளட் டனல் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஏறத்தாழ $2 பில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவில் 17 வருஷத்துக்கு அப்புறம் 2009ல் இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுது. GCANSல 177 மீட்டர் ஆழமும் 30 மீட்டர் அகலமும் கொண்ட செங்குத்தான 5 கான்கிரீட் டனல் வெவ்வேறு ஆறுகளில் பொருத்தப்பட்டிருக்கு. இது எவ்வளோ பெருசுனா ஒரு முழு ஸ்பேஸ் ஷட்டிலையே இந்த டன்னலில் நிறுத்தலாம். இந்த 5 பெரிய டனல்ஸும் 10 மீட்டர் அகலமும் 6.5 கிலோமீட்டர் நீளமும் உள்ள மற்றொரு இணைப்பு டனல்னால இணைக்கப்படுது. மழைக்காலத்தில் அதிகப்படியான மழை நீர் இந்த 5 செங்குத்தான டனலில் விழும்படி பண்ணியிருக்காங்க. டனல்ஸில் நீர் அதிகமாக 6.5 கிலோமீட்டர் நீளம் உள்ள அந்த இணைப்பு டனல் வழியாக ஒரு பெரிய டேங்குக்கு போகுது. இந்த டேங்க்ல நீரோட்டம் குறைக்கப்பட்டு மழை நீர் ஆனது ஜெட் இன்ஜின்ஸால செய்யப்பட்ட பெரிய இம்பெல்லர் மூலமாக கடலுக்கு போகும் ஆற்றில் திசை மாற்றி விடப்படுது. அது மட்டும் இல்லாமல் GCANSல மாடர்ன் டெக்னாலஜிக்கு ஏற்ற போல எல்லா செக்யூரிட்டிஸும் பொருத்தப்பட்டிருக்கு. டனலில் சில மிஷின்ஸ் ஒர்க் ஆகலனாலும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சிட்டியில் இருந்து மழை நீர் வெளியேறும்படி பார்த்துக்கலாம். வேர்ல்டுலேயே பெரிய ஃப்ளட் டனலான GCANS ஒரு வருஷத்துக்கு தோராயமாக 10 தடவை ஃபில் ஆகுது. இந்த டன்னல் கட்டுறதுக்கு நிறைய செலவானாலும் டோக்கியோ மக்களால் இப்போ மழைக்காலங்களில் நிம்மதியாக வீட்டில் தூங்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இயற்கை பேரழிவுனால பாதிக்கப்படாமல் இருக்க டோக்கியோ கவர்மெண்ட் GCANS மாதிரி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.